அனைவருக்கும் வணக்கம். மாந்திரிக குரு சேனல் சார்பாக உலக தமிழர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். வெற்றி மேல் வெற்றி தரும் கைலாசநாதர் மந்திரம். கைலை மலை, கைலாய மலை, கைலாச மலை, திருக்கைலாய மலை, இப்படி பல பெயர்களை உள்ளடக்கியது இந்த கைலாய மலை. இந்த கைலாசநாதனின் மந்திரத்தை இந்த பதிவில் நாம் காணலாம். கைலை மலை ஒரு புகழ்பெற்ற பர்வதமாகும். 6638 மீட்டர் உயரம் கொண்ட இந்த மலையில் இருந்துதான் சிந்து நதி, சட்லெச்சு ஆறு, காக்ரா ஆறு மற்றும் பிரம்மபுத்திர ஆறுகள் உருவாகின்றன. இதன் அருகே மானசரோவர் என்ற நன்னீர் ஏரி உள்ளது. ராட்சச தலம் என்ற உப்பு நீர் ஏரியும் உள்ளது. மானசரோவர் ஏரி உலகிலேயே உயரமான இடத்தில் உள்ள ஏரியாகும். இங்கு வரும் யாத்ரீகர்கள் இந்த புனித ஏரியில் நீராடுவது வழக்கம். இந்த கைலை மலை பர்வதத்தின் அடிவாரத்தை வலம் வருவதை தான் பக்தர்கள் புனிதமாக கடமையாக கருதுகிறார்கள். 52 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த கிரிவல பாதையில் பயணிக்க குறைந்தது 15 மணி நேரம் ஆகும். இந்த கைலை மலை இந்து, புத்த, சமணர்களின் புனித தலமாக விளங்குகிறது. தேவார பாடல் பெற்ற வடநாட்டு தலங்களில் கைலாயமும் ஒன்று. மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் கைலாய மலையில் தனது மனைவி பார்வதி தேவியுடன் உறைவதாக இந்துக்கள் நம்புகின்றனர். ஸ்ரீ கைலை மலை வாழ் நாதனின் காயத்ரி மந்திரத்தை இந்த பதிவில் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இது பொதுவாக வட இந்தியர்கள் அதிகமாக ஜபம் செய்யும் ஒரு மந்திரம். கைலை மலையில் வாழும் சிவபெருமானுக்கென்றே தனியாக உருவாக்கப்பட்ட ஒரு மந்திரம் இது. அந்த மந்திரத்தை இந்த பதிவில் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இதை நீங்கள் திங்கட்கிழமை அன்று ஜபம் செய்ய தொடங்கலாம். ருத்ராட்ச மாலை கொண்டு ஜபம் செய்ய தொடங்குங்கள். எண்ணிக்கை பார்க்காமல் ஜபம் செய்தால் பலன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்துக்கு நிகரான மந்திரம் ஏதும் இல்லை என்று சொல்வதுண்டு. ஓம் தத் புருஷாய வித்மஹி கைலாசநாதாய தீமஹி தன்னோ சங்கர் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 27 முறை ஜபம் செய்யலாம். அதற்கு மேலும் ஜபம் செய்யலாம். ருத்ராட்ச மாலை கொண்டு ஜபம் செய்யுங்கள். உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் எவ்வளவு வேண்டுமானாலும் ஜபம் செய்யலாம், தினமும் ஜபம் செய்யலாம். நண்பர்களே, இந்த பதிவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.